கருந்துளசி. இந்த கருந்துளசி துளசியோட இஞ்சி, அச்சு வெல்லம், துளசியோட இலைகள் இதை கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது சர்க்கரை நோயாளிகளின் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. இதன் நிறமும் இலையை பார்த்திங்கன்னா பச்சையும் ப்ரௌனிஷ்மாக இருக்கும். காரத்தன்மை சுவையுடையது. இந்த பூவை முகர்ந்து பார்த்தா ஒற்றை தலைவலி குணமாகும். எண்ணற்ற நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கருந்துளசிற்கு உண்டு. இதில் பல வகைகள் உண்டு. கருந்துளசியானது 60க்கும் மேற்பட்ட சிற்றின வகைகளை கொண்டது. சாதாரண சளி, இருமல், வறட்டு இருமலை கூட சரி செய்யக்கூடியது. வாந்தி, பித்தம், அப்புறம் பசியின்மை, மந்தத்தன்மை, உடல் சோர்வு இதை சரி செய்யக்கூடியது இந்த கருந்துளசி அமைப்பானது.